இன்னைக்கு அவசர வேலையா வெளியே போயிட்டுருக்கோம் பார்த்தா, ரோட்ல ஒரு வித்தியாசமான வண்டி போயிட்டுருக்கு. என்னடா வித்தியாசம்னு கேட்குறீங்களா? அதுதாங்க வெயில்லயும், மழையிலயும் நம்ம எல்லாம் எதுவுமே படாம இருக்கிறதுக்கு கொடை வச்சுட்டு ஒருத்தர் ஒரு வண்டி போயிட்டுருந்தாரு. சார் என்னதான் போடலான்னு சொல்லி கிட்ட போய் பார்த்தா, அவரு வந்து முன்னாடி ஒரு ஷீல்டு வச்சிருக்காரு, மழை தண்ணி போகாம இருக்கிறதுக்கு. மேல ஒரு டாப் வச்சிருக்காரு. விஷன் பிளர் ஆகாம இருக்கிறதுக்கு நடுவுல ஒரு சின்ன கேப் வச்சிருக்காரு. இந்த ஹேண்ட் பார்ல 2 கம்பி குடுத்து, அதுக்கு மேல சப்போர்ட்ல மேல ஒரு ஷீட்டையும் குடுத்து அழகா வெயில்லயும், மழையிலயும் போயிட்டு வர மாரி சூப்பரா செட் பண்ணியிருக்காருங்க இது. சார் இது எப்படி சார் இங்க செட்டிங்லாம் இல்ல நான் வெளிய ஆன்லைன்ல வாங்குனேன்னாரு. எவ்வளோன்னு சார் கேட்டப்ப ரூ. 7,000ன்னாரு. நல்லா எ மைண்ட் யூஸ் படுத்தி ஐடியா போட்டு இப்படி வாங்கியிருக்காரு பாருங்களேன். நம்மளும் இந்த மாரி வாங்கி போட்டோமாக்கும் வெயில்லயும், மழையும் ஆனந்தமா போயிட்டு வரலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்